Hi friends, இன்னைக்கு நம்ம Scam 1992 வெப் சீரிஸோட செகண்ட் எபிசோட இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எடுத்தோடனே ஒரு ஆன்டி ஓகே சொல்றாங்க. என்னது ஆன்டி ஓகே சொல்றாங்களா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதான் இல்ல, உங்களுக்கு இல்ல, அவங்க கஸ்டமருக்கு ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனப்பதான் தெரியுது அவங்க ஹர்ஷத் மேத்தாவோட தம்பியோட ஒய்ஃப்ண்டு. உடனே அவங்க ஹஸ்பண்ட் உள்ள வராரு. உடனே ஆன்டி பச்சக்குன்னு எடுத்து கச்சக்குன்னு காசை கொடுக்குறாங்க. உடனே அவரை பார்த்துட்டு நான் ஸ்ரீலங்காக்கு வேலைக்கு போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல என்ன மாதிரி ஒரு நல்லவனோட அந்த ஆண்டியை பார்த்துட்டு இருந்தானா நமக்குன்னு போய் ஒரு பர்சன் வாங்கி கையில கொடுத்துருப்பாங்க. எங்க என்னங்க அங்க என்ன காசை வைப்பீங்க? அன்னைக்கு நைட்டு அவங்க அப்பா இருந்துட்டு மவனே இன்னும் எவ்வளவுப்பா காசு தரணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் தம்பி இருந்துகிட்டு போய் இன்னும் 3 நாள் தான் போய் இருக்கு, 7 லட்சம் தரணும் போய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில ஹர்ஷத் மேத்தாவோட அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு நகையை அடகு வச்சு கடைக்கு கொண்டு போறாரு. அங்க அவர் யோசிக்கிறாரு, நகையை அடகு வச்சு சரி இவனுக்கு காசை கொடுத்து வேலை பண்ண வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அங்கேயும் ஹர்ஷத் மேத்தா போயிட்டு நான் ட்ரேடிங் தான் பண்ணுவேன், எனக்கு அந்த அக்கௌண்ட் எல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஓனர் வந்துட்டு எப்பா 3 வருஷம் இந்த வேலை பண்ணேன், ஆனா பாரு 3 லட்சம் தான் சம்பாதிச்சேன், இதே பாரு 10 நிமிஷத்துல 10 லட்சம் லாஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் தேவையா, அது விட்டு வேலை பண்ணியா போயா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. ஹர்ஷத் மேத்தா டக்குன்னு பெட்ல இருந்து எந்திரிச்சு ஏமா போய் பாக்குறாரு என்னாச்சுன்ட்டு. பார்த்தா அவங்க அப்பா இறந்துடுறாரு. அப்புறம் ஹர்ஷத் மேத்தாவும் தம்பியும் உட்காந்து டீ குடிக்கிறப்போ அந்த வழியா ஒரு சோம்பப்பி தலைவன் வந்து ஹர்ஷத் மேத்தா நீ என்ன சொன்ன டிப் எனக்கு ஒர்க் ஆச்சுப்பா, இந்த மாதிரி நீ சொன்னதெல்லாம் எல்லாமே கம்பெனியில் ஏதாவது நடக்குதுப்பா, திரும்ப எனக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்பதான் இவருக்கு மண்டையோட டிங் அடிக்குது. நம்ம இதே ஒரு வேலையை பண்ணலாமே, நம்ம இதே தொழில் ஆரம்பிக்கலாமே, நம்ம ஏதாவது டிப்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியே ஆரம்பிக்கிறாரு. அவங்க அந்த கம்பெனிக்கு க்ரோமோர்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் சேர்ந்துக்கிட்டு நிறைய இன்வெஸ்டர்ஸை பிடிக்கிறாங்க கம்பெனிக்கு. அட் த சேம் டைம் புதுசாக ஒரு லேடி ரிப்போர்ட்டர் அவங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஹர்ஷத் மேத்தாவும் ஒரு தம்பியும் பேசுறாங்க, இந்த மாதிரி நமக்கு ஸ்டாஃப்ல என்ன பத்தல, நமக்கு இன்னும் ஒரு இன்டெலிஜென்டான ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஸோ அதனால ஹர்ஷத் மேத்தா வந்து அவரோட பழைய ஃப்ரெண்டான பூஷனை போய் பார்த்து அவரே அவர் கம்பெனிக்குள்ள இழுத்து போடுறாரு. சின்னதாக ஆரம்பிக்கப்பட்ட அவரோட கம்பெனி பெருசா வளர்ச்சி அடையுது. அப்பதான் ஒரு நாள் பிளாக் கோப்ரான்னு ஒரு சட்டம் ஒன்று அவர் பாக்குறாரு. அவரை பார்த்து பொறாமப்பட்டு இவரை மாதிரி ஆகணும்ட்டு இவரும் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஹர்ஷத் மேத்தா வந்து இண்டோன்னு ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி மேல வந்து இன்வெஸ்ட் பண்ணா ஷேர்ஸ்லாம் கூடும் சொல்லி யோசிக்கிறாரு. ஆனா அவருக்கு வந்து நியூஸ் வருது, இந்த மாதிரி கோப்ரா வந்து அந்த கம்பெனிலாம் டேக் ஓவர் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. ஆனாலும் ஹர்ஷத் மேத்தா வந்து விடாம ஒரு ஊரைய இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாரு. அது மூலமா அவர் வந்து லாபத்தை சம்பாதிக்கிறாரு. யாரா அவன் மாத்தாச்சோ என் கம்பெனியை டேக்கிள் பண்ணது அப்படின்ட்டு பிளாக் கோப்ரா ஹர்ஷத் மேத்தா மேல ரொம்ப கோபமா இருக்காரு. அதனால அவரு ஒரு பொருளைய வந்து மக்கள் மத்தியில ஏவி விடுறாரு. இந்த மாதிரி ஹர்ஷத் மேத்தா அவர் ரெப்ரேஷன் சரியில்லை, அவர் வந்து ஒரு கடனாளியா இருக்காரு அப்படிலாம் சொல்லி பொருளை கலப்பி விடுறாரு. உடனே நம்ம தலைவன் பிளான் பண்ணி 14 நாள் கழிச்சு கொடுக்க வேண்டிய ஷேர்ஸ் எல்லாத்தையும் ப்ராஃபிட் எல்லாத்தையும் முன்னாடியே பிரிச்சு அவரோட கம்பெனி மக்களுக்கு கொடுத்துடுறாரு. இது மூலியமா ஹர்ஷத் மேத்தா வந்து கோப்ராவோட டேக்கில் இருந்து எஸ்கேப் ஆகிடுறாரு. கடைசியில் நம்ம தலைவரும் அவரை பார்த்து மாத்தா சேவுன்னு சொல்லி அந்த எபிசோட முடிக்கிறாங்க.